So, naalik vandu Vinayagar Chaturthi, but innikku naanga movie pola appdin plan pannirukkom. So, Viyanoda vandu first Vinayagar Chaturthi. Veetla irukka ellarum oru vandu paathukittu irukkom. So, veettukku vandu kutti player vandaachu. Ungalku vesti set vandirukku, ready a iringla? Hi, Larkum, welcome. This is Sweta. Welcome back to our channel, Doodle Daddy. So, yes, Chennai Larko, our sudden plan of Chennai Kondino and our niece and nephew Kondu, ear piercing function attend Panavanda. Kadani Vida, other attend Pandit Kaga Vandino. So, Nalik Vanda Vinayagar Chaturthi, and the day Vanda Ungelarodio share Pandit Kaga, Ipana video at the chicken, but Inika Nanga movie Pula of Din plan Panitir Chitrambalam. Romanala or Nala movie theatre La Pakno of Din Tonita in the chair. Actually, the Engloda first movie Kadia the Vienoda, Nanga already Vanda. Vikram movie paatho. Chuma dinner kaga poyndo na Karthik appra en thambi la dinner poyndo. Didinna vanda avanga ticket irukkaan paaka poi appadi vanda book panni andha show ve paakkaradhukku naanga poittom. But Vikram movie vanda romba sound la adhigama irukum abdingranaala Viyan vanda nadula disturb aayite na enna da thoongitaalum. Appra half of the movie paathina Karthik vanda avanga entrance kitte ninnittu padam paakra maadhiri aayiduchu. But indha tharava Tiruchitrambalam paakalam family movie maadhiri irukum. So romba la sound irukadhu abdingra oru plan la vanda irukum. Enakku Karthik romba pidikum movies poi paakkuradhu like before covid la vandu monthly once or twice kandipa naanga vandu movies paathruvom but covid ku appuram vandu pogave illa aduve vandu or maadhiri irundhuchu ana Vikram paathutom but still or nalla movie ippa paakalame Chennai varumbodhu appdin thonuchu adukku dhaan vandu ini kelambitirukom theriyala Viyan eppadi ottholaikka pora appdina appo pogumbodhu avan 6 months ippa 9 months anyway konja neram nalla mulika vechittu adukku appuram night thoonga vechom appdina thoongiduvan appdin namba Okay, in the vidathiliyum vandu new babies vechittu movie pogalam abdingrathukku influence pannadhukkaga indha video kedaiyadhu. Engaloda or personal experience once in a while fine abdinna naanga nenikkrom. Ena ippa paathom abdinna idoda eppo movie paapom abdin sutthama idea illa. Okay, or family movie konja silent ah irukum abdin vandu nambi porom. So paapom further engaloda experience movie experience eppadi irukkena. Viyanukku dhaan vandu ippa na pack pannitiruken. Usual packing stuff tha extra dress, diapers, appra dry sheet, wet tissues. Ore or banana மட்டும் எடுத்து வச்சிருக்கேன் அண்ட் வியனோட சிப்பர் பாட்டில் எடுத்து வச்சிருக்கேன் மேபி அவனுக்கு பசிச்சது அப்படின்னா பனானா கொடுக்கலாம் ஏன்னா லேட் நைட் வரைக்கும் முடிச்சிருந்தா மேபி அவனுக்கு பசிக்கலாம் யூஸ்வலாக 7 முன்னாடி டின்னர் முடிச்சுவேன் பட் மேபி இன்னைக்கு லேட் நைட் ஆகும் அப்படிங்கிறனால அவனுக்காக ஒன்று வச்சிருக்கேன் அண்ட் வந்த உடனே தூங்க வைக்கிறதுக்கு பெட்டு ரெடியாக இருக்கணும் ஏன்னா தூங்கிட்டே வந்துட்டான் அப்படின்னா கரெக்டாக பெட்டில் வந்து படுக்க வைக்க கரெக்டாக இருக்கணும்னு பெட்டும் வந்து செட் பண்ணிட்டு தான் கிளம்புறேன் ஸோ கார்த்திக் இருக்காங்க என்னோட தம்பிக்காக வெயிட்டிங் தம்பி ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டான் அப்படின்னா அதோ வந்துட்டோம் ஸோ நிறைய வீடியோஸில் அவரை பார்த்துருப்பீங்க என்னோட பெரியப்பா பையன் அப்பாவோட அண்ணனோட பையன் ஸோ ஒரு ஹாய் சொல்லு இதான் ஃபர்ஸ்ட் டைம் டூடில் டைரியில் அவன் வரான்னு நினைக்கிறேன் நிறைய வீடியோஸில் பிஹைண்ட் த சீனில் இருந்திருக்கான் இதான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஆன் கேம் வரான் கரெக்டா என்னை திட்டுவான் இப்போ ஃபோனை ஆஃப் பண்ண போயிரு சொல்லாம கொல்லாம வீடியோ எடுக்கிறேன் ஓகே யாரையும் வந்து பெர்மிஷன் கேட்டால் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க அதனால அப்படியே எடுத்துட்டுருது ஹாய் ஆல் மார்னிங் ஸோ வழக்கம் போல் பூஜை ஒர்க் அதுக்கப்புறம் இந்த பூ கோக்கிறது மாலை கோக்கிறது ஐ மீன் கோக்கர் தான் கட்டுறதுக்கு வந்து எனக்கு அவ்வளோவா வராது ஸோ அந்த ஒர்க் வந்து பார்த்துட்ருக்கேன்
வீட்டில் இருக்க எல்லாரும் ஒரு ஒரு வந்து பார்த்துட்டு இருக்கோம். வியன் வந்து தூங்கிட்டு இருக்கான். நேற்று நைட் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, லைக் 2 அந்த டைமுக்கு தான் வந்தோம் காலையில். அதனால நான் 8 தான் எழுந்தேன். ஆனால் அம்மா சீக்கிரம் எழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணவே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இல்லைனா ஒரு 10:30 அப்படி வந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இன்றைக்கி என்னோட இன்லாஸ் வீட்டுக்கும் நான் கிளம்புறேன். ஸோ அதனால ஒரு 12 முடிச்சுட்டு அங்கே தான் வந்து லஞ்ச் எங்களுக்கு, அதுக்குள்ளே வந்து முடிச்சுட்டு கிளம்பணும். ஸோ வியன் தூங்குற டைம்லேயே டக்குன்னு வந்து அம்மாவுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அப்படி பண்ணிடலாம் அப்படின்னு வந்து குயிக்காக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வியனோட வந்து ஃபர்ஸ்ட் விநாயகர் சதுர்த்தி, அதனால வந்து எதுவுமே ப்ரீ பிளான் பண்ணல. ஸோ வியனுக்கு சும்மா வேஷ்டி மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன் அப்பாவை. அப்பா தேடிட்டு போயிருக்காங்க லாஸ்ட் மினிட் ரஷ்ஷு. வியன் எழுந்த உடனே அவரை ரெடி பண்ணோம். அண்ட் நேற்றுக்கு வந்து மூவியில் எழுந்துட்டார் வியன். ஸோ எப்படியோ வந்து நேற்று வியன் மூவியில் மேனேஜ் பண்ணிட்டான். நானும் வந்து ஏஞ்சிடுவானோ அப்படின்லாம் நினச்சேன். போனதுலேருந்தே வந்து அப்படியே ஸ்டாச்சு மாதிரி கையிலே வச்சுக்கிட்டு அப்படி இப்படி கூட நகரலை. அவர் வந்து முழிக்காமல் அப்படியே தூங்கிட்டார். லாஸ்ட் 10 minutes இருக்கும்போது மட்டும் அப்படியே முழிச்சுட்டு எங்கே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பார்த்தான். அதுக்கப்புறம் ஸ்க்ரீனை பார்த்தான். என்னது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு உடனே அவங்க அப்பாவை பார்த்த உடனே அழ ஆரம்பிச்சிட்டான் பக்கத்தில். அவங்க அப்பா தூக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. அங்கே வந்து 10 minutes அந்த என்ட்ரி ஆர் எக்ஸிட் டோர் இருக்கும்ல, அங்கே நின்றுட்டு வந்து ஃபுல்லாக மூவி பார்த்துட்டு அந்த லாஸ்ட் 10 minutes. அதுக்கப்புறம் வந்து வழியெல்லாம் அவர் முழிச்சுட்டு தான் வந்தார். வீட்டுக்கு வந்த பிறகு மறுபடியும் ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டேன். ஸோ வீட்டுக்கு வந்து குட்டி பிள்ளையார் வந்தாச்சு. அவரை டெக்கரேட் பண்ணிட்டு வியனியும் ட்ரெஸ் பண்ணிட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ண வேண்டிதான். உங்களுக்கு வேஷ்டி சட்டை வந்திருக்கு, ரெடி ஆகுறீங்களா? ஹலோ ஹலோ ஹலோ. எடுத்து போக விரும்பல. எனக்கு வந்து அது பர்சனலா பிடிக்காது. நான் என்னோட லைஃப் எப்படி போகுது, உங்களுக்கு என்னோட லைஃப்ல இருந்து எது யூஸ்ஃபுல்லா காட்டணும் அதுதான் வந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேனே தவிர, எங்களோட வே ஆஃப் லைஃப் காட்டணும் அப்படிங்கறதுதான் வந்து என்னோட மெயின் மோட்டிவ். ஸோ அதனால வந்து இந்த பர்சனல் ஸ்பேஸை வந்து மோஸ்டா நான் அவாய்ட் பண்ணிடுவேன். அண்ட் எல்லாருமே வந்து கேமரா எதிர்க்கா கம்ஃபர்டபுளா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அண்ட் அதே டைம் எனக்காக வந்து அவங்க கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணலனாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறது இல்லை. அதெல்லாம் நானும் பர்சனலா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு
அதெல்லாம் நானும் பர்சனலா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அதனால வந்து கேமராஸ் அந்த இடத்துல அவாய்ட் பண்ணிடுவேன். நீ பேசுவேன் மாட்டியா பப்பு அம்மாவை? ஓகே, வேற வழி இல்லாம ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணிருக்கோம். அவனுக்கு எப்படியாச்சும் அவங்க அப்பா கிட்ட ஒரு தடவை வந்து போயிடணும் அப்படிங்கறதுக்காக வந்து இங்க வந்து தாவிட்டே இருக்கான். சோ ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிருக்கோம். ஓகே, இன்னைக்கு வந்து இன்லாஸ் வீட்டுக்கு போறதுனால மேபி சின்ன சின்ன பார்ட் ஏதாச்சும் வந்து நான் கவர் பண்ண ட்ரை பண்றேன் வீடியோ. வி ஆர் ஆன் த வே, ரீச் ஆயிட்டு நான் வ்ளாக் பண்றேன். அண்ட் கண்டிப்பா நான் சீட் பெல்ட் இப்ப வேர் பண்ணிப்பேன். யாரும் வந்து சீட் பெல்ட் போடல அப்படின்னு நினைக்காதீங்க, ஏன்னா இன்னும் மெயின் ரோட் ரீச் ஆகல அப்படிங்கறனால அது வரைக்கும் வந்து நான் வேர் பண்ண வந்தேன். சோ எஸ், போலாம். சித்து அண்ணா வந்திருக்காங்க பாரு. வயிறு கட்டியல யூடியூப்ல பாக்கலாமா? ஒண்ணு பாக்கலாமா? இப்ப இல்லடா, எடிட் பண்ணணும்டா, வெயிட் பண்ணுடா. ஓ, வியன் கிரியேட் பண்ண போறியா? ஸோ ஃபைனலி சில வீடியோ கிளிப்பிங்ஸ் என்னோட அத்தை வீட்டிலேருந்து. ஹோப் நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த விநாயகர் சதுர்த்தி விலாக் அப்படின்னு. எங்களுக்கும் வந்து சூப்பராக போச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம். அண்ட் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது எங்களோட நீஸ் அண்ட் நெஃப்யூ, கார்த்திகோட அண்ணாவோட பசங்க, எங்கள் வீட்டு செல்லக்குட்டீஸ். ஸோ இதோட நான் விலாக் என் பண்ணிக்கிறேன். ஹோப் நீங்களும் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு. உங்களுக்கு என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.